வீரவணக்கம். புரட்சி பாடகர் தேனிசை செல்லப்பா. மலர்வு ஏப்ரல் 21, 1941. உதிர்வு ஏப்ரல் 28, 2026. வயது 85. திருநெல்வேலி மாவட்டம் சிங்கிலிப்பட்டி கிராமத்தை பிறப்பிடமாக கொண்ட ஈழ விடுதலை போராட்ட பாடல்கள் மற்றும் உணர்ச்சி பூர்வமான இசை பாடல்களில் தனித்துவம் பெற்ற புரட்சி கலைஞர் தேனிசை செல்லப்பா அவர்கள் தனது 85வது வயதில் இயற்கை எய்தினார். வாழ்க்கை வரலாறு. தமிழ் இன உணர்வையும் போராட்ட எழுச்சியையும் தனது குரலில் உலகமெங்கும் பரப்பிய அரிய கலைஞர். ஈழப்போரின் பாசறைகளினை பறைசாற்றிய அவருக்கு பாசறைப்பாணர் என்று மதிப்பளிக்கப்பட்டது. தேனிசை என பெயர் பெற்ற அவரது குரல் இனிமையையும் அதே நேரத்தில் போராட்டத்தின் வீரத்தையும் எடுத்துரைத்தது. ஈழ விடுதலை போராட்ட காலத்தில் நூற்றுக்கணக்கான எழுச்சி பாடல்களை பாடி மக்களுக்கும் போராளிகளுக்கும் உற்சாகம் அளித்தவர். ஈழ விடுதலை எழுச்சி, தமிழர் தாகம், வீரத்தின் வேர்கள் போன்ற இசை தொகுப்புகள் மூலம் தமிழ் உணர்வை பரப்பியவர். 1990ஆம் ஆண்டு ஈழத்திற்கு வருகை தந்து யாழ்கோட்டை மைதானத்தில் பல இலட்சம் மக்களின் முன்னிலையில் மறக்க முடியாத கச்சேரி நிகழ்த்தினார். தொடர்ந்து 8 மாவட்டங்களில் இசை நிகழ்ச்சிகள் நடத்தி தமிழர் ஒன்றுபட்ட உணர்வை வலுப்படுத்தினார். கவிஞர் காசி ஆனந்தன், புதுவை இரத்தினதுரை உள்ளிட்ட பல கவிஞர்களின் வரிகளை தனது குரலில் உயிர்ப்பித்தார். கலைப்பணியும் தாக்கமும். தேனிசை செல்லப்பா அவர்கள் ஒரு பாடகர் மட்டுமல்ல, ஒரு காலத்தின் போர் முரசு. அவரது பாடல்கள் போராளிகளுக்கு துணிச்சல், மக்களுக்குள் எழுச்சி, தமிழினத்துக்கு அடையாளம் என்ற மூன்றையும் உருவாக்கியவை. உலகத் தமிழர்களிடையே தமிழ் தேசிய உணர்வை விதைத்த இசை தூதர். அவரது ஆளுமை, எளிமை, அவரது வாழ்வு, வீரம், அவரது குரல். மேடையில் அவர் குரல் ஒலித்தால் அது இசை மட்டுமல்ல, ஒரு இனத்தின் இதய துடிப்பு. ஒரு இனத்தின் விடுதலைக்கு வாழ் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் அந்த இனத்தின் உணர்வை தூண்டும் கலை. இந்த உண்மையை தனது வாழ்நாளால் நிரூபித்தவர். இறுதி அஞ்சலி. தேனிசை செல்லப்பா அவர்களின் மறைவு தமிழ் கலை உலகிற்கும் தமிழ் தேசிய உணர்விற்கும் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு. அவரது குரல் மௌனமானாலும் அவரது பாடல்கள் என்றும் உயிருடன் இருக்கும். அஞ்சலி. அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். பாடல்கள் மௌனமாகாது, அவை தலைமுறைகள் தாண்டி பேசும். நினைவஞ்சலி. வெண்கலக் குரலில் வெந்த இதயங்களுக்குள் விடுதலையின் விதைகளை விதைத்தவர் நீர். பாடலாய் பிறந்து போராட்டத்தின் புயலாய் எழுந்து ஒரு இனத்தின் நரம்புகளை நிமிர்த்திய குரல் இன்று மௌனமாகிவிட்டதோ? தங்கத் தமிழும் தமிழீழ மண்ணும் எங்கள் இரு விழிகள் என்ற உங்கள் சொல் இன்று எங்கள் கண்ணீரில் நனைகிறது. மண்ணின் மணத்தையும் மக்களின் வலியையும் மறக்க முடியாத நினைவுகளாக மெட்டுகளில் செதுக்கிய கலைஞர் நீங்கள். உங்கள் குரல் நின்றுவிடவில்லை ஐயா, அது என்றும் ஒவ்வொரு தமிழின் உள்ளத்தில் எழுச்சியாக துடிக்கிறது. நீங்கள் பாடிய பாடல்கள் ஒரு காலத்தின் சுவாசம், ஒரு இனத்தின் இதய துடிப்பு. காலம் உங்களை பிரித்தாலும் உங்கள் குரல் எங்களை ஒருபோதும் விட்டு போகாது. ஈழத்தமிழர் மனங்களில் என்றும் ஒலித்துக் கொண்டே இருப்பீர். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.